படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்லை, பயிரிடுறவனும் கடவுள் தான். நம்மலாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும். விவசாயம் செய்யும் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது எங்கள் விவசாயி யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் பக்கத்தில் குட்டப்பாளையன்ற கிராமத்தில் தான் இருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து திரு அருண் குமார் அவர்களோட ஹெச்எஃப் மாட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் அவரோட வீடியோவை போட்டிருந்தோம். அதில் வந்து அவர் தெளிவாக ஹெச்எஃப் மாட்டு பண்ணையில் வந்து லாபம் நட்டதை பற்றி நல்லா சொல்லியிருந்தார். அது வந்து யூடியூப்பில் போட்டதுக்கு வந்து 75,000 பேத்துக்கு மேலே பார்த்து அதுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சதுன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து அந்த வீடியோ கீழே வந்த கமெண்ட்ஸ்லையும் சரி, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்களும் சரி, நிறையா சந்தேகங்கள் கேட்டிங்க. அதாவது திரு அருண்குமார் வந்து அவரோட பண்ணை எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு, எப்படி பால் கறக்கிறாரு, எந்தெந்த மாதிரியான தீவனம் கொடுக்குறாருன்னு நிறையா சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்கண்ணா. வணக்கங்க. போன பதிவில் வந்து ஹெச்எஃப் மாட்டு பண்ணையோட லாபம் நட்டதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தீங்க. சரிங்க இருந்தது. அதை தொடர்ந்து வந்து நீங்கள் அந்த பதிவில் சொல்லியிருந்தீங்க ஒரு வேலைக்கு வந்து 10 கறவை மாடை வச்சு 100லேருந்து 110 லிட்டர் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. சரி, அது நம்மளுக்கு லைவாக காட்ட முடியுமாங்கண்ணா? பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா மாடு கறந்தாச்சுங்க, ஒரு 8 மாடு கறந்தாச்சுங்க, 2 கேன் பால் எடுத்தாச்சுங்க. அதுவும் இந்த 2 மாடு இப்போ கறக்க போகிறேங்க. அது எவ்வளோ பால் இருக்குன்னு நீங்கள் கண் கூடவே பாருங்கள், எம்டியாக தான் இருக்குங்க கேனு. இது வந்து தலைச்சங்கடாரிங்க. இது பால் ஒரு நேரம் ஒரு 9 லிட்டருக்கு மேலே 10 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. அது இதே ஈத்து மாடுங்க, ஹச்எப்லேயே ஆல் பிளாக்குங்க. அது ஒரு 11 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. நான் இப்போ கறந்து காட்டுறேங்க, பார்க்கலாங்க. ஓ, இது காலை அணைச்சி பீசுவாங்க எல்லோரும். நாங்கள் காலை அணைக்கிறது இல்லைங்க, அதனால் லைட்டாக கூச்சத்தினால காலை தூக்குதுங்க. கழுவி விட்டு ஒரு 2 நிமிஷம் சுரப்பானதுக்கப்புறம் மாட்டிடலாங்க. இருக்கட்டுங்க, ஒரு நிமிஷம் சுரக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ கழுவி விட்டு ஒரு 1 நிமிஷம் ஆனோடனே சுரப்பாயிருங்க. எல்லா துவாரத்துலேயும் பால் வருதான்னு ஒரு பீர் லைட்டாக அடித்து பார்த்துட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டோம்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க. ஹாய், இருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. இப்போ இந்த 2 மாடுமே கறக்கறக்கு ஓரளவுக்கு மீடியமான காம்பு தானுங்க, கெட்டி காம்பு இல்லைங்க. ஒரு 5 நிமிஷத்தில் கறந்துருங்க 2மே. இப்போ நீங்கள் ரெகுலராக காலையில் எத்தனை மணிக்குங்கண்ணா கறப்பீங்க? நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கு உள்ளே வருவோமுங்க. நம்மளுக்கு பால் கறர் வந்து 9 மணிக்கு தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி 2 டைமும் ஒரே நேரம் கறக்கணுங்காட்டி ஒரு 7-7:30க்கு கறப்பேங்க. நாங்கள் எந்திரிச்சோன்னையுமே தண்ணி காட்டி ஒரு முறை தீவனம் வச்சுட்டு தான் பாலை கறப்பேங்க. ஒரு 7 மணி 7:30 கேட்ட தான் கறப்பேங்க. சரிங்கண்ணா. நீங்கள் வந்து இப்போ மிஷின் வச்சுருக்கீங்களா? சரிங்க. பற்றி சொல்லுங்கள். இப்போ மிஷின்னா இப்போ நம்மளுக்கு பால் கேனு பால் கறக்கிற மிஷினே பார்த்திங்கன்னா டபுள் கேன் செட்டுங்க, வித் பெட்ரோல் இன்ஜினோடங்க. கரண்ட் இல்லைனாலும் ஓட்டிக்கலாங்க. இப்போ இதே நம்ம சரியான அமைப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு பண்ணையெல்லாம் கட்டி கரெக்டாக செட்டு அமைப்பு கரெக்டாக இருந்துனாங்க வரிசையாக நம்ம 10 மாட்டை உள்ளே கட்டி அப்படியே போட்டுடலாங்க டைரெக்டாக. நம்ம இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் கரெக்டான செட்டப்பில் உருவாக்காதங்காட்டி இப்படி வெளியே கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதான் நீங்கள் இப்போ முதல்ல சொன்ன பாருங்க, இதெல்லாம் லேஸ் காம்பும் இல்லை கெட்டி காம்பும் இல்லைங்க, நடுத்தரமான காம்புங்க. 2மே 10-10 லிட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 11 லிட்டர் இருக்குது, ஒரு 10 லிட்டர் இருக்குங்க. ஆவரேஜாக இதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. கொண்டாந்து கட்டி சொரப்பு போடுறது தான் ஒரு 5 நிமிஷம் டைம். தவிர உங்களுக்கு அது சொரப்பானதுக்கப்புறம் மாட்டிட்டிங்கன்னா 5 நிமிஷம் கறந்துடும். சரிங்க. இப்போ நிறைய பேர் இந்த மிஷினில் வந்து மாட்டுக்கு வலிக்கும், காம்பில் வலிக்கும், சரி நிறைய சொல்கிறாங்களேங்க. அதுதாங்க இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பயன் ரொம்ப இருக்குது உங்களுக்கு அப்படின்ட்டு இல்லைங்க. இப்போ இது மிஷின் இல்லாமல்
இந்த மாட்டு ரெண்டையும் நான் கையில் கறக்கிறதுனா குறைஞ்சது அந்த மாட்டுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும், இதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். 2 மாட்டுக்குமே 1/2 மணி நேரம் ஆயிரும் 20 லிட்டர் பால் எடுக்கிறக்கே. அப்போ நீங்கள் 100 லிட்டர் கணக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமெலாம் கறந்து எடுக்க முடியாதுங்க. முதல் கறந்துக்கிட்டு இருந்தேன் நானுமே, ஆனால் அது ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். வேலையை சுலபம் பண்ணோன்னா அந்த மிஷின்லாம் யூஸ்ஃபுல் தானுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பழகிடுச்சாங்களா மாடு இல்லை? இப்போ உங்களுக்கு லைட்டாக இந்த கூச்சம் இருந்து காலத்துக்கு சொல்லுங்க, அது மாதிரி ஒரு சில மாடு இப்போ இது ஒரு 6 மாதமாக கறக்குதுங்க, அப்போது அந்த கூச்சம் அந்த உணர்வு இருந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. சில மாடு போடையிலேயே கம்முன்னு நின்றுக்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் சில மாடு நிற்காமல் கால் அணைச்சிங்க கிட்டி போட்டு கறக்கிற மாடுகளும் இருக்குங்க. இப்போ இந்த மாடு அதை விட கொஞ்சம் காம்பு லேசுங்காட்டிங்க. இப்போ போட்டு 4 நிமிஷம் ஆகுதுங்க, இது கறந்துருச்சு. அது இன்னொரு 2 நிமிஷம் டைம் எடுக்குங்க. இது ஒரு 9 லிட்டருக்கு மேலே இருக்குங்க, அது ஒரு 2 லிட்டர் தான் சேர்த்திருக்கு. ஆனால் டைம் அது காம்பில் கொஞ்சம் டைட்னஸ் இருக்குங்காட்டி கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. சரிங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 4-5 நிமிஷம் சொன்னீங்க, சரி வெளியே போயிட்டோம் அப்படின்னா சரிங்க. பால் மூஞ்சிருச்சுன்னா அது மிஷின் என்னங்க? இல்லைங்க தான் இந்த பவுல்லையே தெரியுது பாருங்க உங்களுக்கு. இது கண்ணாடி பவுல் தானுங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுங்க உழுவுறது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை பார்த்து நிறுத்திக்கலாம். அப்புறம் ரெகுலராக இதுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மடியில் பால் மூஞ்சாலே தெரியுமில்லைங்க. 90% அப்படியே தெரிஞ்சிருங்க. இல்லைன்னா இந்த பவுலில் பால் வர்றது நின்னா கழட்டிடலாங்க. இப்போ இந்த மிஷின் வந்து பல்சேட்டர் டைப்புங்க. நான் இதுக்கு முன்னாடியே வேக்கம் டைப்பில் ஒரு மிஷின் வாங்கியிருந்தேங்க, அது கொஞ்சம் ஃபெயிலியர் தானுங்க. அது உறிஞ்சிற டைப்புங்க. இது உங்களுக்கு வேணால் கை வச்சு கூட பார்க்கலாங்க. நம்ம ஆள் எப்படி கிடக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். விரல் வச்சு பார்த்தாலும் அந்த ஃபீல் தான் வருங்க. உங்களுக்கு மாட்டுக்கு பெயின்லாம் இருந்ததுன்னா நிற்காதுங்க. இது நம்மளது வந்து ஈரோட்டில்லைங்க அக்ரிடெக்னு ஒரு கம்பெனிங்க. இங்கே லோக்கலில் டீலர் நம்ம ரிலேஷன் தான் ஒருத்தர் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க எடுத்துங்க 2 வருஷத்துக்கு மேலே ஆக போகுதுங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. அதுக்கு ஆயில் மட்டும் அப்பப்போ மாற்றணும். வாங்க நீங்கள் பார்த்துக்கலாம். பைப் லைனுங்க இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா. இந்த மிஷின் வந்து நான் ஃபியூச்சரை கனெக்ட் பண்ணி மாட்டினுங்க. இன்னொரு கேனும் போடலாங்க. இதுலேயே 3 கேன் செட்டு மிஷினுங்க. இது ஒரு 40 மாடு வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. இந்த செட்டு மாதிரி இன்னும் 2 செட்டு நீள அளவுக்கு இது ஏர் கம்ப்ரஸர்லேயே உங்களுக்கு பைப்பில் வந்து உங்களுக்கு பிவிசி பைப்பில் ஏர் ப்ரொடியூஸ் ஆகுங்க. அது இன்னும் இப்போ இது மிஷின்லேருந்து ஒரு 80 அடி வரைக்கும் வந்திருக்குங்க. இன்னொரு 100 அடி வரைக்கும் கொண்டு போகலாங்க. அந்த அளவுக்கு சப்ளை இருக்குங்க அதில். இப்போ நீங்கள் வந்து 10 கரை வச்சிருக்கனால இந்த மிஷின் வாங்குனீங்க. சரிங்க. இப்போ ஒரு 4-5 மாடு அந்த மாதிரி வச்சுருக்கீங்க, இது வாங்கலாங்களா? இல்லைங்க, அது தேவையில்லைங்க. இப்போ என்னோடதே இந்த 10 மாட்டுக்கு இவ்வளோ பெரிய மிஷின் தேவையில்லைங்க. சிங்கிள் கேன் செட் இருந்தாவே போதும், 1 மணி நேரத்தில் கறந்துடலாங்க. சரி, நம்ம ஃப்யூச்சரில் இதைத்தானே பார்க்க போகிறங்காட்டி நான் அட்வான்ஸாக கொஞ்சம் முன்கூட்டியே வாங்கியிருக்காங்க பெரிய மிஷினாக. இப்போச்சோடு தேவையில்லைங்க. இதுலேயே உங்களுக்கு கம்மி பட்ஜெட்லேயே மிஷின் இருக்குங்க. பல்சேட்டர் டைப் வாங்கிக்கலாங்க. இப்போ இந்த மாடு கழட்டலாங்க, அது இன்னொரு 2 நிமிஷம் ஆகுங்க. அப்புறம் அது கடைசியாக கழட்டிக்கலாங்க. இப்போ இது போட்டு 4 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஆனால் கொண்டாந்து கட்டுற டைமிங்கில் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேஸ்ட் பண்ணுங்க. இது போட்டதுலேருந்து ஒரு 4 நிமிஷம் ஆச்சுங்க. இது எவ்வளோ பால் இருக்குது என்னென்னு பார்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் அடியில் ஒரு பட்டன் மாதிரி இருக்குங்க, அதை எடுத்தீங்கன்னா கழண்டு வந்துடுங்க தானே. கேட்டு வாழை அடைச்சிடலாங்க. அங்கே போகிற ஏர் போனால் தான் அந்த மாடு கறக்குங்கிறக்காக. இன்னொருக்கா பார்த்துடலாங்க. கேனில் இந்த 2 மாடுமே கறந்ததுங்க. மொத்தமாக இது ஆல்ரெடி 0 பண்ணிடலாங்க. அந்த ஃபஸ்ட்டு கறந்த மாட்டோட பாலுங்க இப்போ 0ல் இருக்குதுங்க. இந்த மாட்டோட பாலை ஊற்றுறேங்க. இதுலேயும் 10,900 இருக்குதுங்க. ஒரு டைமிங் முன்ன பின்ன இருக்கனால இன்னொரு 1/2 லிட்டர் 3/4 லிட்டர் சேர்த்து இருக்குங்க. இல்லைன்னா குறைச்சிருக்கு. அந்த 11 to 12 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 கேன்லேயுமே உங்களுக்கு இதையுமே வச்சு பார்த்துடலாங்க. ஒரே நிமிஷங்க. ஆல்ரெடி இதில் 8 மாடு கறந்து வச்சுருக்குறேங்க. இந்த நம்ம கேன் வெயிட்டு 3.5 கிலோங்க. அது போக 40 லிட்டர் இருக்குதுங்க. இதில் 40, 200 சம்திங் இருக்குதுங்க. இதுலேயுமே 40 கொஞ்சம் பத்தாமல் இருக்குதுங்க. இப்போ இந்த 2லையும் சேர்ந்து ஒரு 80 லிட்டர் இருக்குதுங்க. இப்போ இந்த 2 மாடும் போட்டு கரெக்டாக உங்களுக்கு 21 லிட்டர் பால் வந்துருக்குதுங்க. இளங்கறவைங்க இது 2.
சரிங்கண்ணா, கிட்டத்தட்ட 10 கறவை மாட்டை வச்சு நீங்க வந்து லைவா 100 லிட்டர் எடுத்து காமிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அது சரிங்க. முதல்ல. அதுக்கப்புறம் இந்த 10 கறவை மாட்டுக்கு வந்து நீங்க என்னென்ன தீனி கொடுக்குறீங்க, அது வந்து நம்மளுக்கு ஆர்வமா இருக்கு. சரி. அதாவது ஒரு வேளைக்கு 100 லிட்டர் 10 மாட்டுல வந்து கான்ஸ்டன்டா எடுத்துட்டு இருக்கிறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் கண்டிப்பாங்க. கிடையாது. அதுக்கு என்னென்ன மாதிரியான தீவனம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே இதுலேயுமே 10 இல்லைங்க. சில மாடு 7, 6 இருக்குதுங்க. சில மாடு 12, 13 வரைக்கும் கூட ஒரு 4 மாடு இருக்குதுங்க. மொத்தமாகவே எல்லாமுக்கும் ஒரே ஃபுட்டு தானுங்க. என்ன கொடுக்கன்னு வாங்க பார்க்கலாங்க. புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும், ஒன்னால முடியாது தம்பி.